அனைவருக்கும் வணக்கம். கறிவிரவு நெய் சோறு என்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் பார்க்க இருக்கும் அற்புத நீர் என்ன அப்படின்னா ஏலக்காய் நீர். தொடர்ந்து இருமல் இருந்தாலோ அல்லது தொண்டை புண்ணாயிடும் சிலப்ப, அதனால நம்மளுக்கு இருமல் வர்ற மாதிரியே இருக்கும், இருமி புண்ணாகும். இப்படிப்பட்ட உபாதைகள் இருந்ததுன்னா இந்த நீர் என்று சொல்லப்படுவது, அதாவது காடமம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நீர் நாம் போட்டு குடித்தோன்னா உடனேயே கேட்கும். இதை எப்படி செய்கிறதுனா ரொம்ப சுலபம். ஒரு குவளை தண்ணி உங்களுக்கு அந்த நீர் வேணும் அப்படின்னா 1.5 குவளை சாதாரண தண்ணி எடுத்துக்கோங்க. 1.5 டம்ளர் அப்படின்னு சொல்கிற குவளை எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு 2 ஏலக்காய் நல்லா தட்டி, இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு இதை போட்டு ஒரு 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 குவளை வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டி, இந்த மாதிரி உங்களுக்கு நீர் இருக்கும், வடிகட்டி அதை அப்படியே நீங்கள் அந்த சூடோட, இளம் சூடோட குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் 1 தடவை இல்லை 2 தடவை குடித்தா போதும். அந்த இருமல் என்று சொல்லப்படுவது உடனேயே கேட்கும். நல்ல வாசனையாகவும் இருக்கும், குடிக்கிறதோடைய ஒரு சிரமம் தெரியாது. அதே நேரத்தில் உடனேயே நம்ம தொண்டை வலிக்கும் இருமலுக்குமான ஒரு அற்புதமான மருந்து இது. இதை குடித்து பாருங்கள், உடனேயே சரியாகும் இருமல் எல்லாமே. அடுத்த ஒரு நீர் வகையோடு வெகு சீக்கிரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.